வணக்கம். இந்த காணொளியில் விமானத்தில் எப்படி போர்ட்டபிள் வாட்டர் அல்லது குடிநீர் நிரப்பப்படுகிறது என்று பார்க்கலாம். காணொளியை முழுவதும் பார்த்துவிட்டு உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். விமானத்தில் போர்ட்டபிள் வாட்டர் என்பது டீ காஃபி தயாரிக்க பயன்படுவது மற்றும் சிங்கில் வரும் தண்ணீர் ஆகும். ஒவ்வொரு விமானமும் புறப்படுவதற்கு முன்பாக கட்டாயமாக விமானத்தின் இந்த குடிக்க தகுந்த தண்ணீர் இருப்பு அளவு சோதிக்கப்பட்டு குறைவாக இருந்தால் நிரப்பப்படும். போர்ட்டபிள் வாட்டர் என்றால் குடிக்க தகுந்த அல்லது பாதுகாப்பான குடிநீர் என்று பொருளாகும். கேபின் துப்புரவு பணியாளர்கள் அல்லது ரேம்ப் கையாளும் நபர்களால் விமானத்தில் போர்ட்டபிள் வாட்டர் நிரப்பப்படும். முதலில் அவர்கள் விமானத்தில் எந்த அளவு தண்ணீர் உள்ளதென்று பரிசோதிப்பார்கள். அதேபோல விமானத்தில் உள்ள கழிவு நீரையும் வெளியேற்றுவார்கள். இங்கு குறிப்பிடும் கழிவுநீர் என்பது விமானத்தில் உள்ள சிங்குகளில் இருந்து வரும் கழிவு நீராகும். விமானத்தின் தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு விமானத்தின் அளவு மற்றும் விமான ரகத்தை பொறுத்து அமைந்திருக்கும். அந்த தண்ணீர் தொட்டியானது விமானத்தின் பின்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த தொட்டிக்கு தண்ணீர் நிறைக்கும் அமைப்பானது விமானத்தின் அடிப்பாகத்தில் இருந்து திறக்கும் விதத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். விமானம் தரையிறங்கிய பின்னர் பணியாளர்கள் வந்து தண்ணீர் நிரப்பும் அமைப்பின் மூடியை திறந்து தண்ணீர் வழங்கு குழாயை அதற்கான அமைப்பில் இணைப்பார்கள். அதன் பின்னர் அதற்கான பொத்தானை முடுக்கி தண்ணீர் நிறைக்கப்படும். அங்கு ஒரு அளவு காட்டி, அதாவது குவான்டிட்டி இண்டிகேட்டர் உள்ளது. தொட்டியில் தண்ணீர் நிறைந்து விடும் பொழுது அந்த விளக்கு எரியும். அதன் மூலம் தொட்டி நிறைந்து விட்டதை அறிய முடியும். அதேபோல இந்த தண்ணீர் அளவை கேபின் பணியாளர்களும் சோதிக்க முடியும். தண்ணீர் நிறைக்கும் சர்வீஸ் பேனலில் கழிவு நீரை வெளியேற்றும் அமைப்பும் உள்ளது. அந்த வழியில் தான் நாம் மேலே குறிப்பிட்ட கழிவு நீர் வெளியேற்றப்படும். அதேபோல தண்ணீர் கொண்டு வரும் டேங்கர், தண்ணீர் நிறைக்க பயன்படும் குழாய், அது தொடர்பான அமைப்புகள் அனைத்தும் கிருமி நீக்கம் செய்யப்படுவதுண்டு. அதற்கான வசதி எல்லா விமான நிலையங்களிலும் உண்டாகும். இருந்த போதிலும் விமானத்தில் உள்ள குழாய்களில் இருந்து தண்ணீர் குடிப்பது பாதுகாப்பானதல்ல என்று கூறப்படுகிறது. அந்த தண்ணீர் தான் டீ காஃபி தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. பின்னர் அது மட்டும் எப்படி குடிக்கலாம் என்று சந்தேகம் எழலாம். காரணம், டீ காஃபி தயாரிக்க தண்ணீர் சூடாக்கப்படுகிறது என்பதால் அது பாதுகாப்பானதாகும். 2015 என்விரான்மெண்டல் மேகசின் நடத்திய ஒரு ஆய்வில் விமானத்தின் தண்ணீர் தொட்டிக்கு உள்ளே நுண்கிருமிகளின் வளர்ச்சி உள்ளதென்று கண்டறியப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, 2004 என்விரான்மெண்டல் ப்ரொடக்ஷன் ஏஜென்சி 300 விமானங்களில் இருந்து போர்ட்டபிள் வாட்டரை சேகரித்து சோதனை கூடத்தில் ஆய்வு செய்திருந்தது. அந்த ஆய்வில் மனிதரின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் வாய்ப்புள்ள கிருமிகள் பெருமளவில் இருப்பது கண்டறியப்பட்டிருந்தது. அந்த ஆய்வுகளுக்கு பின்னர் கிருமி நீக்க முறையில் ஏராளம் மேம்படுத்தல்களை விமான நிறுவனங்களும் விமான போக்குவரத்து துறையும் செய்துள்ளன. எனவே விமானத்தில் குழாயில் வரும் தண்ணீர் குடிக்க தகுந்ததென்று கூறப்பட்டாலும் பாட்டில் தண்ணீரையோ சுடுதண்ணீரையோ மற்றும் டீ காஃபி போன்றவற்றை குடிப்பதே நல்லதென்று கூறப்படுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பத்தை பதிவிட்டு நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். காணொளி பற்றிய உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற காணொளிகளுக்கு இணைந்திருங்கள். HF தமிழோடு.